வெல்கம் டு சுகுனாஸ் ஹோம் மேக்கிங். இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கோல்டு காஃபியும் காஃபி மில்க் ஷேக்கும் செய்ய போகிறோம். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கோல்டு காஃபி ஃபஸ்ட்டு செஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு 4 ஐஸ் க்யூப் எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு எம்டி பவுலில் எடுத்து வச்சுருக்கிறோம். அடுத்தது சிரப்பு, சாக்லேட் சிரப்பு, ஒரு டம்ளர் பால், காஃபி பவுட்ரு 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறோம். சர்க்கரை தேவையான அளவு, நம்ம வார்ம் வாட்டர் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த பவுலில் 1 டீஸ்பூன் அளவு நம்ம காஃபி பவுட்ரு போட்டுக்கலாம். நெஸ்காஃபி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த காஃபி பவுட்ரு வேணாலும் போட்டுக்கோங்க. வார்ம் வாட்டர் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். வார்ம் வாட்டர் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் காஃபி தூளை. இப்போ கலந்து வச்சிருக்கிற காஃபி பவுடர் இந்த மிக்ஸி ஜாரில் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக சுகர் 4 டீஸ்பூன் அளவு நம்ம சேர்த்திக்கலாம். அடுத்து ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். பால் ஊற்றிக்கலாம். நம்ம சாக்லேட் சிரப் எடுத்து வச்சிருக்கிறோம். 1 ஸ்பூன் அளவு, அதை ஊற்றிக்கலாம். இப்போ ஐஸ் க்யூப்ஸ் நம்ம போட்டுக்கலாம். இந்த கோல்டு காஃபி செய்கிறதுக்கு பாலை நல்லா காய வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ அந்த பாலை தான் இப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம் இந்த கோல்டு காஃபி செய்கிறதுக்கு. இப்போ மிக்ஸி ஜாரில் நல்லா அடிச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம அடிச்சுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், எல்லாமே மிக்ஸ் ஆகும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கோல்டு காஃபி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். நம்ம கிளாஸில் ஒரு சின்னதாக சாக்லேட் சிரப்பில் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நம்ம சாக்லேட் சிரப்பில் டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ கோல்டு காஃபியை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கோல்டு காஃபி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம காஃபி மில்க் ஷேக் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காஃபி மில்க் ஷேக் செய்கிறதுக்கு ஸ்பினோ வெனிலா ஐஸ்கிரீம் எடுத்து வச்சுருக்கிறோம். சுகர் தேவையான அளவு, அடுத்து வார்ம் வாட்டர் எடுத்து வச்சுருக்கிறோம். கொக்கோ பவுட்ரு 1 ஸ்பூன், காஃபி பவுட்ரு 1 ஸ்பூன், மில்க் 1 டம்ளரு, சாக்லேட் சிரப்பு எடுத்து வச்சுருக்கிறோம் தேவையான அளவு. நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் அளவு நெஸ்காஃபி காஃபி பவுடர், கொக்கோ பவுடர் 1 டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். போட்டு வார்ம் வாட்டர் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற காஃபி பவுடரும் கொக்கோ பவுடரும் இருக்குது, அதை ஊற்றிக்கலாம். இதிலே லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம்.
அடுத்ததாக ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். இந்த பால் காய வச்சு ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம். அந்த பாலை இப்போ ஊற்றிக்கலாம். சுகர் வந்து 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கிங்க. சாக்லேட் சிரப்பு வந்து 1 டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். ஐஸ்கிரீம் வந்து வெனிலா ஸ்பினோ எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து எந்த ஃப்ளேவர் வேணாலும் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ ஐஸ் கியூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சாக்லேட் மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை டம்ளருக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டம்ளர் வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம் சாக்லேட் சிரப்பில். அவ்வளோதாங்க, நம்மளோட காஃபி மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய காஃபி மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.